ஹாய் ஹலோ டு ஆல். எங்கே பார்த்தாலும் மழையாக இருக்குங்க. ஸோ அதனால் நிறைய பேருக்கு ஃபீவர், கோல்டு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. வெளியே வந்து அன்னெசரியாக போகாதீங்க. போகிறீங்க அப்படின்னா ரெயின் கோட், குடை எல்லாமே சேஃபாக கையில் வச்சுக்கோங்க. பார்த்து பத்திரமா இருங்க. ஸோ நிறைய கஷாயம் அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த டைமில் ரொம்ப நல்லது. எப்படி கொடுக்கலாம் என்னன்றதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுங்கள். எனக்கு பாப்பாவுக்கு 1 வயசு ஆகுது. அவங்களுக்கு ரொம்ப கோல்டாக இருக்குன்றதால ஸோ 4-5 வெத்தலை எடுத்து நல்லா நசுக்கி போட்டு இடித்து அதை நல்லா ஹீட் பண்ண கொஞ்சம் சாறு இறங்கி பிரிஞ்சு வரும். அதை கொடுத்தேன். ரொம்ப எஃபெக்ட் இருக்காது. நீங்களும் கொடுத்து பாருங்கள். ரொம்பவே நல்லா கேட்குது. ஸோ பாப்பாவுக்கு இது வந்து காஃபின்னு அவங்க நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்து ஆற்றும் போதெலாம் நல்லா ஹாப்பியாக இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக குடித்து பார்த்தாங்க. அவ்வளோதாங்க. பயங்கர காமெடியாக இருந்துச்சு. ஓடுறாங்க வேணாம் வேணான்ட்டு. அப்புறம் நான் இழுத்து பிடிச்சி ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு கொடுத்துட்டு உண்மையிலே நல்ல பெனிஃபிட் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.